வெல்கம் டு மை சேனல். ஸோ இந்த வீடியோவில் வந்து டிசைனர் சிஸ்ஸர் தான் நம்ம வந்து ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ இந்த டிசைனர் சிஸ்ஸரில் வந்து எது பெஸ்ட்டாக இருக்கும், எது ஒஸ்ட்டாக இருக்கும், எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்க்குறீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை நீங்கள் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கிறங்க. அப்போ தான் நான் வீடியோ அப்லோட் பண்ணதோடையே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த டிசைனர் சிசர்ஸ் பார்த்திங்கன்னா சிங்கிளாகவும் சேல்ஸில் இருக்குது. அப்புறம் ஃபுல் காம்போ மாதிரியும் இருக்குது. 4-5 பீசஸ் காம்போ மாதிரியும் இருக்குது. இது வந்து சிங்கிளாக வாங்கினது தான். ஸோ இது வந்து அப்ராட்லேருந்து வந்ததுனால இதோட ரேட் வந்து என்னால் வந்து கரெக்டாக வந்து சொல்ல முடியல. பட் 25 to 30 rupees வரும் இந்த டிசைனர் சிசர். ஸோ இதை நம்ம வந்து கட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த டிசைனர் சிசரில் வந்து எந்த சிசர்ஸ் வந்து நம்ம வந்து ரொம்ப யூசஸ் இருக்கும் நமக்கு. ஸோ எது வந்து வாங்கலாம், ஸோ உங்களுக்கு தேவை இருக்கும்போது எந்த சிசர் வந்து வாங்கிக்கிடலாம். ஸோ எல்லா டிசைனுமே நம்ம வந்து வாங்க முடியாது. ஸோ ஒவ்வொரு சிசராக வந்து நம்ம வந்து கட் பண்ணி பார்ப்போம். ஸோ அதில் உங்களுக்கு எந்த டிசைன் ரொம்ப பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இப்போ நான் ஒவ்வொரு டிசைனாக நான் வந்து கட் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு ஒரு ஷேப் வந்து நல்லா வந்து நான் வந்து பேப்பரில் வந்து கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இப்போ நம்ம நார்மல் சிசர் கட் பண்ணுற மாதிரி ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து கட் பண்ண முடியாது. பிட்டாக தான் நம்மளோட வந்து கட் பண்ண முடியும் அந்த ஷேப்புக்காக. ஸோ நல்லாவே வந்து ஷேப் வந்து வருது. ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு சிசரை நான் வந்து எடுத்து கட் பண்ணுறேன். இது வந்து ஜிக்ஸாக்காக இருக்குது இதோட டிசைன்ஸ். ஸோ 4 டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் வந்து இதில் வந்து இருக்குது. ஸோ 4 டிசைனுமே நான் வந்து கட் பண்ணி காட்டுறேன். ஸோ நம்ம நார்மல் சிசர் கட் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு விட்டுருவோம். பட் நம்ம இந்த சிசரை வந்து இப்படி வந்து நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து கட் பண்ண முடியாது. பிட்டாக தான் கட் பண்ணணும். நம்ம வந்து ஒன்ஸ் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நம்ம சிசரை அந்த லெவலுக்கு கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணணும். கொஞ்சம் வந்து சிரமமாக தான் இருக்குது. இந்த டிசைன் பார்த்திங்கன்னா ரொம்ப வளைவாக இருக்குது. ஸோ ரொம்ப மைனூட்டு வளைவு வந்து கொடுத்துருக்காங்க. பட்டு அதில் வந்து நம்ம வந்து கட் பண்ணும்போது அந்த வளைவுகள் வந்து தெரியுது. இந்த சிசர் வந்து பேப்பரில் வந்து நல்லா வந்து கட் பண்ணுது. ஸோ எல்லாத்துலேயும் நம்ம வந்து கட் பண்ணி பார்ப்போம். ஃபார்ம் ஷீட் அந்த மாதிரி ஹார்டான பொருட்களையும் நம்ம வந்து கட் பண்ணி பார்ப்போம். இந்த சிசர்ஸ் வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. சேம் சிசரையே வச்சு நம்ம வந்து ஃபார்ம் ஷீட்டில் நம்ம வந்து கட் பண்ணுவோம். பேப்பரில் வந்து ரொம்ப சூப்பராக வந்து கட் பண்ணிருச்சு. ஸோ ஃபார்ம் ஷீட்லேயும் கட் பண்ணி நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம். ஃபார்ம் ஷீட்லேயும் ரொம்ப சூப்பராக வந்து கட் பண்ணுது. வந்து எல்லா சிசருமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ ஒவ்வொரு டிசைனாக நம்ம வந்து கட் பண்ணி பார்ப்போம். கிரீட்டிங் கார்டு மேக்கிங்க்கு வந்து இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம ஃபோட்டோஸ் அந்த மாதிரி கட் பண்ணும்போது கூட கார்னர்ஸை நம்ம வந்து கட் பண்ணிக்கிறதுக்கு வந்து இது வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வந்து சிசரு. பட் நீங்கள் அதை வந்து பார்த்து வாங்குங்க. சிசர்ஸ் வந்து பார்த்து வாங்கும்போது அந்த டிசைன்ஸ் பார்த்து வாங்குங்க. ஸோ 4 டிசைனுமே நான் வந்து கட் பண்ணி காட்டுறேன். ஸோ இதுதான் நம்ம அந்த ஃபைனலாக பார்த்த டிசைன். ஸோ கடைசியாக பார்த்த டிசைன் ரொம்ப மைனூட்டாக வளைவாக போட்டுருந்துச்சுல. ஸோ அந்த டிசைன் வந்து ஃபார்ம் ஷீட்டில் வந்து ஒர்க் ஆகலை பாருங்கள். ஸோ இந்த டிசைன் தான் அது. ஸோ நீங்கள் இந்த டிசைன் மட்டும் வாங்காதீங்க. சிங்கிள் பீசஸ் வந்து சிசர்ஸ் வந்து கடையில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ 4 pieces 75 rupees அந்த மாதிரிலாம் ஆஃபர்ஸ்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் ஆன்லைன்லேயும் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். எல்லா கிராஃப்ட் ஷாப்லேயுமே இந்த சிசர் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த சிசரோட டிசைனில் வந்து இந்த டாப்லேயே வந்து இருக்குது பாருங்களேன், வளைவாக இருக்குது பாருங்களேன். ஸோ இதை வச்சே நம்ம வந்து இது எந்த டிசைன் அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம்.
ஸோ நீங்கள் வாங்கும்போது ரொம்ப வளைவாக ரொம்ப மைனூட்டாக இருக்கிற வளைவு டிசைன்ஸை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறேங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஜிக்ஸாக்காக இருக்குது. ஸோ நீங்கள் இந்த சிசர்ஸ் வந்து வாங்க போகிறீங்க அப்படின்னா நான் ஒரே ஒரு சஜஷன்ஸ் மட்டும் சொல்கிறேன். கார்ட் மேக்கிங்கை வந்து ஒரு சிசர் மட்டும் வாங்க. அது என்னென்னா அந்த ஜிக்ஸாக் சிசர் மட்டும் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ என்னோடய ஒப்பீனியன் வந்து நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா இந்த 4மே வாங்கணுன்னு அவசியம் கிடையாது. ஃபஸ்ட்டு பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சிசர் மட்டும் வாங்க. அதுவும் அந்த ஜிக்ஸாக்காக இருக்குது பாருங்கள், அந்த சிசர் மட்டும் வாங்குங்க. இந்த ஒரு சிசர் வந்து பர்ஃபெக்டாக இல்லை. ஏன்னா வந்து அவ்வளோ டிசைன்ஸ் வந்து நல்லா வந்து தெரியல. மற்ற 3 சிசர்ஸுமே வந்து டிசைன்ஸ் வந்து சூப்பராக இருக்குது. நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு வந்து கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த ஜிக்ஸாக் சிசர் மட்டும் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எனக்கு ரொம்பவே பிடிக்கும். பட் இந்த ஜிக்ஸாக்காக வந்து ஈஸியாக நம்ம வந்து கட் பண்ணிடலாம், ஹேண்டாலே கட் பண்ணிடலாம். பட் வந்து சீக்கிரம் வேலை முடியணும் அப்படின்னா இந்த ஜிக்ஸாக் வந்து வாங்குறது வந்து பெஸ்ட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த சிசரை வந்து நான் இந்த மாதிரி டேப்லெட் ஸ்ட்ரிப்பில் வந்து நான் வந்து கட் பண்ணி பார்க்க போகிறேன். ஸோ எந்தளவு இது வந்து ஒர்க் ஆகுதுன்னு அப்படின்னு செக் பண்ணி பார்ப்போமா? எஸ், ரொம்ப சூப்பராகவே வந்து ஒர்க் ஆகுது. டேப்லெட் ஸ்ட்ரிப்பும் வந்து கொஞ்சம் கனமான பொருள் தான். ஸோ அதுலேயுமே டிசைன்ஸ் வந்து சூப்பராக விழுகுது. ஸோ இந்த சிசர் எடுத்து கட் பண்ணுற பாருங்கள், இதுவுமே வந்து டேப்லெட் ஸ்ட்ரிப்பில் வந்து கட் பண்ணவே இல்லை. ஸோ ரொம்ப ஒஸ்ட் சிசர்னால் இதுதான் நான் வந்து சொல்லுவேன். ஸோ இந்த 4 டிசைன்லேயுமே வந்து அந்த ஒரு டிசைன் மட்டும் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறங்க. மற்ற 4 டிசைனுமே சூப்பராக இருக்குது. திரும்பவும் நான் வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ பேப்பரில் வந்து எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக வந்து கட் ஆகிருக்கு பாருங்கள். ஸோ ஒவ்வொரு டிசைனாக நான் வந்து தனித்தனியாக காட்டுறேன். இந்த ஜிக்ஸாக் டிசைனை ஒரு 4 பேப்பராக மடிச்சும் நான் வந்து கட் பண்ணி பார்த்தேன். சூப்பராக வந்து கட் ஆகிருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் வச்சு நம்ம வந்து நிறைய ஆர்ட் ஒர்க்லாம் நிறைய நம்ம வந்து பண்ணலாம். வரக்கூடிய வீடியோஸில் நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டாக கார்ட் மேக்கிங் எப்படி பண்ணுறதுங்கிறதும் நம்ம வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு தான் நான் இந்த சிசரே நான் வந்து வாங்கியிருக்கேன். நீங்கள் வாங்கும்போது வந்து சிங்கிள் டிசைன்ஸ்லேயே வந்து நல்ல டிசைன்ஸாக பார்த்து வாங்க. நான் கட் பண்ணி காமிக்கும் போதே தெரிஞ்சிருக்கும் இதோட ரிவ்யூ. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.